ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யூஸ்ஃபுல் என்டர்டைன்மெண்ட் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அன்பாக்சிங். ஏசி ஒன்று நாங்கள் ஆர்டர் கொடுத்துருந்தோம், அது வந்திருக்கு. இப்போ அதை தான் நம்ம இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இது மொபைல் ஏசி. இது நம்ம எங்கே வேணாலும் நம்ம தள்ளிட்டு போகலாம். இதில் சக்கரம் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதை பிரித்து பார்க்கலாம் வாங்க. இப்போ நல்லா இங்கே வெயில் அடிக்குது. அதனால் இப்போ நாங்கள் ஒரு ஏசி ஆர்டர் பண்ணி வாங்கினோம். லாஸ்ட் இயர் ஒன்று வாங்கினோம், அது ரூமில் போட்டுக்கிறோம். இப்போ இது ஹாலுக்காக புதுசாக ஒன்று வாங்கியிருக்கிறோம். இப்போ இந்த பாக்ஸ் உள்ளே இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதை இப்போ கட் பண்ணி பார்ப்போம். இது பாருங்கள், இது நல்லா இந்த மாதிரி இழுத்தோம்னா நல்லா நீட்டாக வரும். இது அந்த சூடான காற்றை வெளியேற்றுறதுக்கு கேட்லாக் கொடுத்துருக்குறாங்க, ரிமோட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்டிக்கரை நம்ம அந்த ஏசியில் ஒட்டணும். இது அதோடைய பார்ட்ஸ் தான் இது. நம்ம அந்த கேட்லாக்கை படிச்சுட்டு இதை நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணலாம். நல்லா சேஃபாக நல்லா தர்மக்கோல்லாம் வச்சுருக்குறாங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இது நம்ம அந்த ஸ்டிக்கர்லாம் இதில் ஒட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ ஸ்டிக்கர் ஒட்டிட்டேன். இது அதோடைய பேக் சைடு கனெக்ஷன்லாம் இருக்குது. இந்த ஃப்ளக் பாயிண்ட், இந்த ஒயரை எடுத்துகிட்டு நம்ம ஃப்ளக்கு போட்டுக்கலாம். இது அந்த சின்ன பட்டன் மாதிரி இருக்குது. அதை நம்ம கழட்டிட்டோம்னா இது உள்ளேருந்து அந்த தண்ணி வெளியே வரும். அதனால் ஒரு சின்ன ஒரு பைப் மாதிரி நான் சொருவிக்கிறேன் தற்சமயத்துக்கு. இது ஒரு தனியாக ஒரு டியூப் வாங்கணும். இப்போதைக்கு நான் இந்த பைப்பை அதில் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஏர் ரிமூவ் ஆகும். அந்த ஹீட்டான காற்றெல்லாம் இது வெளியே ஏற்றுறது இந்த இடம். இதை இதான் இங்கே மெயின். இதை இப்போ ஃபிக்ஸ் பண்ணுறோம். இது நல்லா இழுத்தா நீட்டாக வரும். இதை இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம விண்டோவுக்கு வெளியே நம்ம இதை விட்டுட்டோம்னா அந்த ஹீட்டான காற்றெல்லாம் எடுத்து வெளியே ஏற்றிடும். நம்மளுக்கு நல்லா கூலிங் இருக்கும். இப்போ இதை நான் செட் பண்ணுறேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃப்ளக்கை
போட்டுக்கலாம். ஆன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ளக் போட்டாச்சு. நம்மளுக்கு ஏசி வந்து ஆன் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். அந்த தண்ணி ஊற்றுறதுக்கு ஒரு டப்பு வச்சுருக்கிறேன். இது வந்து விண்டோக்கு வெளியே அந்த பைப் கனெக்ஷனை விட்டுருக்காங்க. வந்து வெளியே வந்து அந்த ஹீட்டான காற்று வந்து வெளியே போகும். இந்த தண்ணி வந்து இந்த டப்பில் ரொம்பிடும். நம்ம அப்பப்போ எடுத்து பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். இது வந்து நல்ல ஃபுல் கூலிங் கொடுக்கும். அதனால் நாங்கள் ஹாலில் இது வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நல்ல கூலிங் போட்ட உடனே நல்லா சில்லுன்னு இருக்குது. இது வந்து ரூமில் லாஸ்ட் இயர் வாங்கின ஏசி வந்து நாங்கள் ரூமில் வச்சுருக்குறோம். இப்போ வாங்கின வந்து ஹாலில் செட் பண்ணிட்டோம். அதுவும் இப்போ ரொம்ப வெயிலாக இருக்கிறதுக்கு ஒன்றும் முடியல. இப்போ இது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். பெரும்பாலும் எல்லாருமே ஃப்ரான்ஸில் இந்த மாதிரி ஏசி தான் வாங்குவாங்க. வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி யார் வீட்லேயும் இருக்காது. இந்த மொபைல் ஏசினா நம்ம தேவைப்பட பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நம்ம வந்து பாக்ஸில் போட்டு உள்ளே எடுத்து வச்சிடலாம். இங்கே பெரும்பாலும் வந்து குளிர் தானே அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இது ரொம்ப யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.